சித்தர்கள் புகழ் பாடும் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் அன்றாடம் ஒரு மூலிகை தகவலை வழங்கி வரோம். அப்படி பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து கப வியாதிகளில் ஏற்படக்கூடிய இரும்பல், ஈலை, இரும்பல், தும்பல் இது போன்ற வியாதிகளுக்கு நல்ல ஒரு அற்புதமான மருந்து, கைகண்ட மருந்தாக இருக்கக்கூடிய ஒரு மருந்து நம்ம வந்து இந்த சேனலில் வழங்க இருக்கோம். இரும்பலுக்கு வந்து தொடர் இரும்பல், வறட்டு இரும்பல், சூட்டு இரும்பல் இது போன்ற இரும்பலுக்கு வந்து திப்பிலி சமூலம் அல்லது திப்பிலி இலை, காய், வேர், அதாவது சமூலம்னு சொல்லக்கூடிய திப்பிலியினுடைய சமூலம், அதனுடன் வால்மிளகு, அதிமதுரம், ஏல அரிசி இது 4 மூலிகைகளும் சமமாக எடுத்து சூரணம் செய்து வைத்துக்கொண்டு காலை மாலை வறட்டு இரும்பலாக இருந்தாக்கா நெய்யில் வந்து நம்ம குழைத்து சாப்பிடலாம். சாதாரண இரும்பலாக இருந்தாக்கா சுடுநீரில் கலந்து காலை மாலை 1/2 ஸ்பூன் வீதம் உள்ளுக்கு சாப்பிட்டு இருந்தோம்னாக்கா நாள்பட்ட இருமல் வந்து சரியாகிவிடும். இது நல்ல ஒரு கைகண்ட மருந்து. ஈலை சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு திப்பிலி சமூலம் வந்து மூச்சு திணறல், மூச்சு வாங்குதல், தொடர் தும்பல், மூக்கில் நீர் வடிதல் இது போன்ற உபாதைகள் வந்து ஈஸியாக குணமடையக்கூடிய தன்மை வந்து திப்பிலி சமூலத்துக்கு உண்டு. வால்மிளகு, ஏல அரிசி இதெல்லாம் சேர்ந்த கலவை வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மருந்து. ஈலை இரும்பலுக்கு நல்ல ஒரு மருத்துவ முறையை இந்த சேனலில் வழங்கியிருக்கோம். இதை பார்த்து எல்லோரும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.